ஈவன் நம்ம நடிகர் மாதவன் மேடி அவர் கூட இந்த ஒரு விஷயத்தை வந்து பதிவு செஞ்சுருப்பார் தன்னுடைய வீடியோவில். கொஞ்சம் வைரலாக போன ஒரு வீடியோஸ். ஆக்சுவலாக என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ட்ரிங்க் யுவர் ஃபுட் அண்ட் அச்சீவ் யுவர் வாட்டர் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா, அதாவது உணவை நீங்கள் குடிங்க அண்ட் தண்ணியை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கான அர்த்தம் என்னது அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உமிழ்நீரோட கலந்து வைத்துக்கொள்ள போகுதோ அந்த அளவுக்கு உடல் வந்து ஆரோக்கியம் பெறும். உமிழ்நீர் வந்து உயிர் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சலைவா சொல்கிறோம் இல்லைங்களா. இதுதான் நம்ம உணவை ஜீரணிக்கக்கூடிய முதல் விஷயம். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு 2 வகையில் ஜீரணமாகும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, 2 வகையில் ஜீரணமாகும். முதல் ஸ்டெப் படி என்னது பார்த்திங்க அப்படின்னா, வாயில் நடக்கக்கூடிய ஜீரணம். இங்கே ஜீரணம் நடந்தால் மட்டும்தான் அடுத்து வயிற்று ஜீரணம் சீராக இருக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.